வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு இன்கு லைஃப் ஹேக்ஸ் சேனல். இன்னைக்கு ஒரு காஸ்டிங் டவாவோட அன்பாக்சிங் அண்ட் பேசிக் சீசனிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அமேசான்ல ஜெம்மா அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து நான் ஒரு காஸ்டிங் டவா ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது போத் இண்டக்ஷன் ஸ்டவ் அண்ட் கேஸ் ஸ்டவ் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். சிலிக்கான் ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால இண்டக்ஷன் ஸ்டவ்ல யூஸ் பண்ணும்போது எனக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லைக் கார்னர் வரைக்கும் தோசைக்கல் ஹீட் ஆகல உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த கார்னர் வரைக்கும் தோசை ஊற்றும் போது உங்களுக்கு சரியாகவே இல்லை, அவ்வளோதான். பட் சென்டரில் மட்டும் நீங்கள் ஒரு நார்மல் சைஸில் ஊற்றுறீங்கன்னா நல்லா தான் வந்துச்சு, நோ ப்ராப்ளம். இப்போ பேசிக் சீசனிங் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக சோப் தொட்டுட்டு ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹார்ஷாக ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா நிறைய சாதம் ஏதாவது சீசனிங் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சீசனிங் போயிடும். ஸோ மைல்டான சீசனிங் மட்டும் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு பண்ணிவிட்டு பேக் சைடும் ஒரே மாதிரி வாஷ் பண்ணணும். எனக்கு பேக் சைடு கொஞ்சம் தூரம் இருக்கிறதுனால நான் பேக் சைடு மட்டும் நல்லா ஹார்ஷாக ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு ப்ரீ சீசன் டவா அப்படின்னு சொன்னீங்களா, ஸோ அதனால் நான் இங்கே பண்ணுற ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் எந்த ஒரு ப்ரீ சீசன்டு கேஸ்ட் அயர்ன் வெசல் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். கடாய், ஸ்கில்லட், கிரில் பேன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதே ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு அண்ட் பேக் சைடு சுத்தமாக ஈரம் இல்லாத மாதிரி நல்லா தொடச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம என்னதான் கிளாத் வச்சு தொடச்சிருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் ஈரம் இருக்கும், அதுவும் ட்ரை ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டெப் பண்ணுறோம். கல் நல்லா ஹீட் ஆனதும் குக்கிங் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இங்கே கடலெண்ணெய் தான் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயோ இல்லை ரீஃபைண்ட் ஆயில் இல்லை தேங்காய் எண்ணெய் எது வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இருக்கும்போது கல்லுலேருந்து லைட்டாக ஸ்மோக் வரும். அந்த ஸ்மோக் வரும்போது நம்ம ஒரு டிஷ்யூ வச்சு செக் பண்ணணும். டிஷ்யூ உங்களுக்கு இப்போ நான் காட்டுற மாதிரி க்ளீனாக வரணும். இந்த மாதிரி க்ளீனாக வந்தது அப்படின்னா டவா சீசனிங் பண்ணியாச்சு, இப்போ நம்ம யூஸ் பண்ணலாம்னு இருக்கும். இப்போ நான் தோசை தான் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால ஆனியன் போட்டு ஒரு வாட்டி நல்லா நான் சாட்டே பண்ணிக்கிறேன். ஸோ தட் எனக்கு தோசை நல்லா விட்டாமல் வருன்றதுக்காக இந்த ஆனியன் நான் யூஸ் பண்ண போகிறதுல கட் பண்ணிவிடுவேன். இப்போ நீங்கள் டிஷ்யூ வச்சு செக் பண்ணும்போது உங்களுக்கு சப்போஸ் க்ளீனாக வரலை, கிரே கலராகவோ இல்லை கருப்பாவோ இல்லை ப்ரௌனாகவோ துரு மாதிரி வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணிருக்க எல்லா எண்ணெயும் நல்லா சுத்தமாக ட்ரை ஆகிற மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டு திரும்ப அடுப்பை ஆன் பண்ணி டவா ஹீட் பண்ணுங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்மோக் ஆக விடுங்க. ஸ்மோக் ஆனதும் டிஷ்யூ வச்சு செக் பண்ணுங்க. இதே ப்ராசஸ் ஒரு 2-3 வாட்டி ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுக்கு நிச்சயமா சீசனிங் ஆயிடும். டிஷ்யூ கிளீனா வந்துடும். இப்படி வரல அப்படின்னா ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடுங்க டவாவை. அகைன் வாஷ் பண்ணிட்டு இதே ப்ராசஸ் ரிப்பீட் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு சீசனிங் ஆயிடும். பாருங்க, நான் தோசை ஃபர்ஸ்ட் தோசையே செக் பண்ணி பார்க்கலாம் தான் இவ்வளோ மெலிசா ஊற்றிருக்கேன். எனக்கு அதுவே ஆக்சுவலாக நல்லா கிறிஸ்பியாக வந்தது. எனக்கு எடுக்க ட்ரை பண்ணும்போது ஒட்டவே இல்லை. காஸ்டைன் டவா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். ஒவ்வொரு வாட்டியும் இந்த ஒரு 4 ஸ்டெப் நம்ம ரெகுலராக பண்ணி மெயின்டைன் பண்ணோம்னா டவாவோட லைஃப் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது நீங்கள் தோசை சப்பாத்திக்கு மட்டும்தான் அந்த டவா யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா சோப் யூஸ் பண்ணாமல் இப்போ நான் பண்ணுற மாதிரி வெறும் ஸ்க்ரப்பர் வச்சு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சீசன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை, வாழைக்காய் வறுவல், பொட்டேட்டோ ஃப்ரை, ஆம்லெட் அது மாதிரிலாம் போட போகிறீங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் எப்படினாலும் அதில் இருக்கும் இல்லையா. ஸோ அப்போ கொஞ்சம் மைல்டாக நீங்கள் சோப் யூஸ் பண்ணிவிட்டு இதே ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா கண்டிப்பாக துடைக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு தானாக ட்ரை ஆகணும்னு விடக்கூடாது. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வைப் பண்ணணும். வைப் பண்ணதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு கல் ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதும் கல்லை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி ஃப்ரண்ட் சைட் அண்ட் பேக் சைடில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஷெல்ஃபில். அவ்வளோதாங்க காஸ்ட் அயர்ன் டவா மெயின்டெனன்ஸ். ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால நான் பேக் சைடும் ஆயில் தடவை சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படி கூட மெயின்டைன் பண்ணிக்கலாம். வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in my next video. Thank you.